वेलकम टू प्लस टू पैंडमिक प्रिपरेशन चैनल इनकी नम्मो फिफ्थ लेसन मॉलिक्यूलर जेनेटिक्स इंपॉर्टेंट टू थ्री एंड फाइव मार्क्स पाकलां चैप्टर फाइव मॉलिक्यूलर जेनेटिक्स फर्स्ट क्वेश्चन वन वर्ड्स को पाकलां हू कॉइन्ड द टर्म जीन यार जीन वर्ड कॉइन पन्नांगन केटा विल्हेम जोहानसन एलन फैक्टर टर्म यूज पन्नद वंदु ग्रिहर जोहान मेंटल जीन टर्म यूज पन्नवर विल्हेम जोहानसन इज अ वेरी वेरी इंपॉर्टेंट वन मार्क नेक्स्ट व्हाट आर द प्रॉपर्टीज ऑफ जीन एनी फाइव पॉइंट्स पढ़िच्चुकोंगा टू थ्री टू और थ्री मार्क्स वर चांस नेक्स्ट इन द बॉक्स वन जीन वन एंजाइम हाइपोथीसिस वन जीन वन पॉलीपेप्टाइड हाइपोथीसिस रेंडू पढ़िच्चुकोंगा समटाइम्स वन वर्ड्स वर चांस टू मार्क्स वर चांस नेक्स्ट और फाइव मार्क एवरी एट ऑल एक्सपेरिमेंट केटांगना इंदद अंड दिस डायग्राम नहीं ट्रांसफॉर्मेशन एक्सपेरिमेंट ऑफ एवरी एट ऑल जस्ट और फाइव मार्क नेक्स्ट और टू मार्क व्हाट इज द टर्म ट्रांसफॉर्मेशन अब केटांगना द फिनोमिनन ट्रांसफॉर्मेशन वर टू मार्क नेक्स्ट अनदर मोस्ट इंपॉर्टेंट फाइव मार्क हर्शे अंड चेस एक्सपेरिमेंट ऑन टी टू बैक्टीरियोफेज इतक रोम सिंपलान कॉन्सेप्टा इत फ्राम कंपा वेरी वेरी इंपॉर्टेंट फाइव मार्क बोथ प्यूर साइंस अंड बायोलॉजी क्वेश्चन पढ़ते नेक्स्ट अनदर वन मोस्ट इंपॉर्टेंट टू मार्क व्हाट इज चार्क्याफ्स रूल और एर्विन चार्क्याफ्स रूल अब एर्विन चार्क्याफ्स चलना अडीनाइन पेयर्स वित् थायमिन वित् टू हाइड्रोजन बॉन्ड देन guanine pairs with cytosine with three hydrogen bond idha solirpaar most important 2 mark question then rna world pta question la 5 marks la ketirukanga adukku nama summa short ana points eludhna podum idhula nu one words enna expect pannalana the term rna world first used by walter gilbert is a important one word rna world அப்படின்ற அந்த டேர்மை ஃபஸ்ட் யூஸ் பண்ணவர் வால்டர் கில்பர்ட் தென் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் டேஷ் விச் இஸ் த கேட்டலிட்டிக் ஆர்என்ஏ அப்படின்னு கேட்கலாம் ரைபோசைம் நாட் ரைபோசோம் ரைபோசைம் தான் எழுதணும் இஸ் அ கேட்டலிட்டிக் ஆர்என்ஏ இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட் நெக்ஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஜெனட்டிக் மெட்டீரியலில் நம்மளுக்கு செல்ஃப் ரெப்ளிகேஷன் ஸ்டெபிலிட்டி information storage and variation through mutation just in two points mate padichukonga next another one important two mark define genopore dna lerundhu genopore varai eludhna pogum very very important two mark this question then define nucleosome nucleosome na chromatin is formed by a series of repeating units called is a nucleosome avladhan the answer next another most important two mark define histone octomere ஹிஸ்டோன் ஆக்டோமேட்ஸ்க்கு நீங்கள் குரோமாட்டின்லேருந்து ஹிஸ்டோன் ஆக்டோமேர் எழுதலாம் போதும் ரைட் பண்ணால் போதும் நெக்ஸ்ட் அது கீழேயே டிஃபைன் நியூக்ளியோசோம் நியூக்ளியோசோம்க்கு நீங்கள் இதுவும் எழுதிக்கலாம் இல்லை இதுவும் எழுதிக்கலாம் பட் இந்த அந்த குரோமாட்டின்லேருந்து இந்த நியூக்ளியோசோம் வரைய படிச்சுக்கோங்க இதிலேருந்து கண்டிப்பாக ஹிஸ்டோன் ஆக்டோமேர்ஸ் வரும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டூ மார்க் குவெஸ்டின் நெக்ஸ்ட் அனதர் ஒன் இம்பார்ட்டன்ட் டூ மார்க் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் யூ குரோமாட்டின் அண்ட் ஹைட்ரோ குரோமாட்டின் பாக்ஸ் போட்டு யூ குரோமாட்டின் அப்படின்னா லூஸ்லி பேக்கடு ஹைட்ரோ குரோமாட்டின்னா டைட்லி பேக்கடு நெக்ஸ்ட்டு லைட்லி ஸ்டைனடு இது ஸ்டைனட் டார்க்லி இது வந்து யூ குரோமாட்டின் வந்து டிரான்ஸ்கிரிப்ஷனலி ஆக்டிவ் ஹைட்ரோ குரோமாட்டின் டிரான்ஸ்கிரிப்ஷனலி இன்ஆக்டிவ் இந்த மூணு பாயிண்ட் மட்டும் எழுதுனா போதும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டூ மார்க் குவெஸ்டின் இது நெக்ஸ்ட் அனதர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டூ மார்க் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் லீடிங் ஸ்டாண்ட் அண்டு லேகிங் ஸ்டாண்ட் ஈஸியாக படிச்சுக்கோங்க அதோட போலாரிட்டி மட்டும் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும் வாட் இஸ் ஒகாசாகி ஃப்ராக்மெண்ட் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டூ மார்க் இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஒன் வேர்ட்ஸ்லேயும் கேட்க சான்ஸ் இருக்குது நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் வேர்டுக்கு
Kornberg enzyme is also known as DNA polymerase 1. இல்லை இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கேட்கலாம். DNA polymerase 1 is known as Kornberg enzyme. Another one word question. Which polymerase are involved in DNA repair mechanism? Na DNA polymerase 2 da DNA repair mechanism ku use pannuvaanga. Next DNA ligase na paathukonga. Chuma one words la kuda kekkalam. Next another most important 2 mark. Describe the central dogma in molecular biology appdin ketanga na in the structure podanu. Very very important 2 mark in the question. இதை யார் ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னா ஃப்ரான்சிஸ் கிரிக். நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட்டாக 2 மார்க்ஸ்க்கு டிஃபைன் டிரான்ஸ்கிரிப்ஷன் படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அனதர் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் 2 மார்க் க்வெஸ்டின். வாட் இஸ் ஸ்டார்ட்அப் பாக்ஸ் ஆர் வாட் இஸ் கோல்டுபர்க் ஹாக்னஸ் பாக்ஸ்? அப்படின்னா இந்த யூ கேரியாட்ஸ்லேருந்து ஹாக்னஸ் பாக்ஸ் வரை கூட எழுதுனா போதும். வெரி வெரி இம்பார்ட்டண்ட் 2 மார்க் க்வெஸ்டின் இதுதான். நெக்ஸ்ட் அனதர் ஒன் இம்பார்ட்டண்ட் 2 மார்க் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் க்வெஸ்டின். டிஃப்ரென்ஸ் பிட்வீன் டெம்ப்ளேட் ஸ்டாண்ட் அண்ட் கோடிங் ஸ்டாண்ட் இதுவும் படிச்சுக்கோங்க. இது டிஃப்ரென்ஸ் பிட்வீன் எழுதணும். இதுக்கும் போலாரிட்டி கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். தென் அனதர் ஒன் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் க்வெஸ்டின் மோனோசிஸ்டானிக் அண்ட் பாலிசிஸ்டானிக். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது டிஃப்ரென்ஸ் பிட்வீன் படித்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒன் வேர்ட் இதை பார்த்துக்கோங்க. டிரான்ஸ்கிரிப்ஷனில் ஒன் வேர்ட்ஸ் வரணும்னா எக்ஸான்ஸ் ஆர் எக்ஸ்பிரஸ்டு சீக்வன்சஸ் இன்ட்ரான்ஸ் ஆர் இன்டர்வெனிங் சீக்வன்சஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ப்ளைசிங்னு ஒரு 2 மார்க்ஸில் கேட்டால் த ரிமூவிங் ஆஃப் இன்ட்ரான்ஸ் இஸ் கால்ட் ஸ்ப்ளைசிங் கூட போட்டுக்கலாம். த இன்ட்ரான்ஸ் ஆர் ரிமூவ் பை அ ப்ராசஸ் கால்ட் ஸ்ப்ளைசிங். ஓகே. நெக்ஸ்ட் அனதர் இம்பார்ட்டண்ட் 5 மார்க் ஆர் 3 மார்க். மோஸ்ட்லி 3 மார்க் கேட்பாங்க. வாட் ஆர் த சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் ஜெனட்டிக் கோட் அப்படி கேட்டாங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக இனி 6 பாயிண்ட்ஸ் படிச்சுக்கோங்க. 6 பாயிண்ட்ஸில் லாஸ்ட் 2 பாயிண்ட்ஸ் முக்கியமாக படிச்சுக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டண்ட். 1 மார்க்கில் கேட்கலாம், இது செப்பரேட்டாக 2 மார்க்கில் கேட்கலாம். வாட் ஆர் த கோடான்ஸ் ஆர் கால்ட் நான்சென்ஸ் கோடான் ஆர் டெர்மினேஷன் ஆர் ஸ்டாப் கோடான்ஸ் கேட்டாங்கன்னா யூஏஏ யூஏஜி அண்ட் யூஜிஏ. சேம் வெரி இம்பார்ட்டண்ட் 2 மார்க் க்வெஸ்டின். இது 1 வேர்ட்ஸில் கேட்கலாம். டேஷ் ஹேஸ் டூயல் ஃபங்க்ஷன் ஏயூஜி அப்படி கேட்டாங்கன்னா ஏயூஜி ஹேஸ் டூயல் ஃபங்க்ஷன். இட் ஆக்ட் அஸ் போத் இனிஷியேட்டர் கோடான் அண்ட் கோட்ஸ் ஃபார் த அமினோ ஆசிட் மெத்தியோனைன். வெரி இம்பார்ட்டன்ட் 1 வேர்ட். நெக்ஸ்ட் டிஆர்என்ஏ பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இட் இஸ் கால்ட் அடாப்டர் மாலிக்யூல்னு சொல்லுவாங்க. அது வந்து இட் லுக்ஸ் லைக் அ கிளாவர் லீஃப் ஷேப்பில் அது இருக்கும். இட் இஸ் அ இன்வெர்டட் எல் ஷேப்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இதோட ஸ்ட்ரக்சர் மட்டும் ஒரு சிம்பிளாக ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க, பழகி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிரான்ஸ்லேஷனில் பார்த்தோம்னா டிரான்ஸ்லேஷனில் 5 மார்க்ஸில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஒன் வேர்ட்ஸில் கேட்கணும்னா இந்த எக்ஸ்பான்ஷன் படிச்சுக்கோங்க. ஓஆர்எஃப்னா ஓப்பன் ரீடிங் ஃப்ரேம், யூடிஆர்னா அன்ட்ரான்ஸ்லேட்டட் ரீஜியன். நெக்ஸ்ட் அனதர் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் 2 மார்க். வாட் இஸ் ஷைன் டால்கார்னோ சீக்வென்ஸ்? அப்படின்னா ரிபோசோமில் இருந்து இந்த எஸ்டி சீக்வென்ஸ் ஜஸ்ட்டு ஒரு 2 லைன்ஸ் தான். கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டண்ட் 2 மார்க். நெக்ஸ்ட்டு பிடிஏ க்வெஸ்டினில் ரைட் அ ஷார்ட் நோட் ஆன் தேர்ட் ஃபேஸ் ஆஃப் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்டெரக்டான க்வெஸ்டின். தேர்ட் ஃபேஸ் ஆஃப் டிரான்ஸ்லேஷன்னா டெர்மினேஷன், அதை பற்றி இது எழுதணும். நெக்ஸ்ட்டு 1 மார்க் ஆர் 2 மார்க்ஸில் வாட் இஸ் ஓப்ரான் கேட்கலாம். ஓப்ரான் த கிளஸ்டர் ஆஃப் ஜீன் வித் ரிலேட்டட் ஃபங்க்ஷன்ஸ். இதில் வந்து 260 ஜீன்ஸ் இருக்கும் அண்ட் ஆர் குரூப்ட் இன்டூ 75 டிஃப்ரெண்ட் ஓப்ரான்ஸ். நெக்ஸ்ட்டு ரெகுலேஷன் ஆஃப் ஜீன் எக்ஸ்ப்ரெஷன் கேட்கலாம். ஒரு இம்பார்ட்டண்ட்டான 5 மார்க். பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக படிச்சுக்கணும். வெரி வெரி இம்பார்ட்டண்ட் 5 மார்க் இது, படிச்சுக்கோங்க எல்லோரும். தென் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் 5 மார்க்ஸ்னால் வை ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் இஸ் கால்ட் மெகா ப்ராஜெக்ட் அண்டு வாட் ஆர் த சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் கேட்டாங்கன்னா இதில் ஒரு 6 பாயிண்ட்ஸ். அண்ட் எதுக்கு அதை மெகா ப்ராஜெக்ட்னு சொல்கிறோன்னா இட் டுக்ஸ் 13 இயர்ஸ் டு கம்ப்ளீட். ஓகே, அதனால் அது மெகா ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. தென் ஹவு மெனி பேஸ் பேஸ் இருக்கும்னா 3×10⁻¹. இது ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒரு 3 மார்க்ஸ். கோல்ஸ் அண்ட் மெத்தாடாலஜிஸ் ஆஃப் ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட். ஜஸ்ட் இது ரொம்ப ஷார்ட்டான பாயிண்ட்ஸ், 5 மட்டும் படிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதில் 1 வேர்டுக்கு சான்ஸ். எக்ஸ்பேண்ட் பிஏசி அண்ட் ஓஏசி கேட்டாங்கன்னா பாக்டீரியல் ஆர்டிஃபிஷியல் குரோமோசோம், ஈஸ்ட் ஆர்டிஃபிஷியல் குரோமோசோம். நெக்ஸ்ட்டு டிஃபைன் மைக்ரோ சேட்டலைட்ஸ் கேட்டாங்கன்னா
சம் ரெப்பட்டேட்டிவ் டிஎன்ஏ சீக்வன்ஸ் கோல்டு மைக்ரோசாட்டிட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் அண்ட் வெரி ஈஸி க்வெஸ்சன் தென் இந்த சாலியன்ட் ஃபியூச்சர்ஸ் ஆஃப் ஹியூமன் ஜினோம் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் க்வெஸ்சன் இஸ். அதில் ஸ்னிம்ஸ் தனியாக கேட்கலாம், எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ட்ரேசிங் ஹியூமன் ஹிஸ்ட்ரி அண்டு ஃபைண்டிங் குரோமோசோமல் லொக்கேஷன்ஸ் ஃபார் டிசீஸ் அசோசியேட்டட் சீக்வென்ஸ். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் க்வெஸ்சனில் ஒன் மார்க் வரலாம். ஃபார்மகோஜெனிக்ஸ்னா இட்ஸ் த ஸ்டடி ஆஃப் ஹவ் ஜீன்ஸ் அஃபெக்ட் எ பர்சன் ரெஸ்பாண்ட் டு ட்ரக்ஸ் தான் ஃபார்மகோஜெனிக்ஸ். நெக்ஸ்ட்டு டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் டெக்னிக்கில், திஸ் டெக்னிக் வாஸ் ஃபஸ்ட்டு டெவலப்டு பை அலெக் ஜெஃப்ரீஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. டிஃபைன் விஎன்டிஆர்னு கேட்கலாம். விஎன்டிஆர்னா வேரியபிள் நம்பர் டேண்டம் ரிப்பீட்ஸ். இது ஜஸ்ட் ஒரு டூ லைன்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க டெஃபினிஷனுக்கு. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம சேட்டலைட் டிஎன்ஏனா என்னென்னு எழுதணும். சேட்டலைட் டிஎன்ஏ வந்து மைக்ரோ சேட்டலைட் அண்டு மினி சேட்டலைட்டுன்ற ரெண்டு டைப்ஸ் இருக்கும், சப் டைப்ஸ் இருக்கும். அதையும் படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அனதர் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் க்வெஸ்சன், ஸ்டெப்ஸ் இன்வால்வ்ட் இன் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான க்வெஸ்சன், இது நீங்கள் கண்டிப்பாக படிச்சதாகணும். தென் அனதர் இன்னொன்று ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் க்வெஸ்சன், அப்ளிகேஷன் ஆஃப் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். அவ்வளோதான், இது த்ரீ மார்க்ஸ்லேயும் வர சான்ஸ் இருக்குது. இந்த லெசன் புக்கின் சைடு இது மட்டும் கவர் பண்ணால் போதும், அண்ட் தென் புக் பேக் படித்தா போதும். தேங்க்யூ.